உங்களோட கொரட்டை நிற்கணும்னா த்ரோட் மசில்ஸ் ஸ்ட்ராங் ஆகணும். அதுக்கு இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க. ஹாய், திஸ் இஸ் டாக்டர் சந்தோஷ் பாபு, ஹோமியோபதி ஹீலிங் ஜர்னி, டே 46. ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் டங் ப்ரெஸ். உங்கள் நாக்கை இந்த பல்லுக்கு பேக் சைடில் வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணணும் 10 செகண்ட்ஸ். எப்படி பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு 10 செகண்ட்ஸ் 10 ரிப்பீட்டேஷன் 10 முறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா படுக்க போகிறதுக்கு முன்னாடி 10 செகண்ட்ஸ் இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க. அடுத்த எக்ஸசைஸ் டங் ஸ்லைடு. நாக்கை ஃப்ரண்ட்ல இருந்து பின்னாடி அன்னத்து மேலே போய் நிறுத்தணும். அப்படின்னா டங்கை வந்து பின்னாடி போயிட்டு மேலே வச்சு ஹோல்ட் பண்ணி ஒரு 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு 10 ரிப்பீட்டேஷன்ஸ் ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருங்க. அதே போல் ஃபைனலாக வவுல் எக்ஸசைஸ். நம்ம ஆல்பபெட்டிக்ஸில் AEIOU இருக்கு பார்த்தீங்களா, இந்த சவுண்டை வந்து நம்ம வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். இது பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களோட த்ரோட் மசில்ஸ் நல்லாவே ஸ்ட்ரென்தனிங் ஆகும். கொரட்டை மிராக்கலாக குறைய ஆரம்பிக்கும். எப்படின்னா AEIOU. இந்த மாதிரி ஒரு 5 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணுங்க. நீங்க பண்ணி பாருங்க. பண்ணும் போதே பார்த்தா அந்த மசில்ஸ் எல்லாமே நல்லா வைப்ரேட் ஆகும், நல்லா வந்து ஒரு ஸ்ட்ரென்தனிங் ஆகும். ரெகுலராக படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த எக்ஸசைஸ் மட்டும் ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருங்க. 4 படம் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களோட சவுண்ட் வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். அலாங் வித் ஹோமியோபதியில் கொரட்டைக்கு நிறைய மெடிசன்ஸ் இருக்கு. இதை நீங்கள் ரெகுலராக இதுவும் சேர்ந்து எடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.